தமிழகத்துக்கு பக்கத்தில், இலங்கைக்கு பக்கத்தில் ஒரு எரிமலை இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் ஒரு எரிமலை வெடிச்சுக்கிட்டு இருக்குது. அது எங்கேன்னு சொன்னால் 2500 கிலோமீட்டர் தமிழகத்திலேருந்து தூரத்தில் இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள எரிமலை தான் இது. இதை பேர் பீட்டன்டேலா ஃபர்னஸ், அதாவது பீக் ஆஃப் ஃபர்னஸ், தீ முகடு என்று தமிழில் இதை அழைக்கலாம். ரீயூனியன் தீவில் இந்த எரிமலையானது அமைந்துள்ளது. இந்த தீவில் பாதி பேர் மக்கள் தமிழர்கள் ஆவார்கள். மொத்தம் இந்த தீவின் மக்கள் தொகையானது 8 லட்சம் ஆகும். இந்த தீவில் இந்த எரிமலையானது கடைசியில் 7 டிசம்பர் 2020 தீப்பிழம்பை கக்கி சிறிது நாட்களில் அடங்கி போனது. ஆனால் உயிருள்ள எரிமலைகளில் இதுவும் மிக முக்கியமான ஒரு எரிமலையாகும். இதன் உயரமானது 2600 மீட்டர்களுக்கும் மேல் ஆகும். இதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் நாம் காண்போம் விளக்கமாக.